ஸோ வெல்கம் டு சஞ்சீவ் ஸ்வாம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பார்த்துருப்பீங்க. அதோட செட்டப் வீடியோ நாளைக்கு தான் வரப்போகுது. ஸோ இன்னும் அதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. ஸோ என்ன அப்படின்னு இன்றைக்கி சொல்லலை, சரிங்களா? இன்றைக்கி வந்து வேறு எதை பற்றினதும் கிடையாது. நாளைக்கு வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வீடியோ வந்துடும். ஸோ நாளைக்கு முடியலன்னா நாளான்னைக்கு வந்துடும். நாளைக்கு எப்படின்னா பிளான்ஸ் கலெக்ட் பண்ணுற வீடியோ போடுறேன் போய். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டங்க்ஸ் இருக்குது. ஸோ பாருங்கள், ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ 40 பிஸ் டேங்கில் உள்ள பாதி ஃப்ரைஸு சிமெண்ட் டேங்கில் இருக்கிறது அப்படியே இருக்கும். அந்த பெரிய டப்பில் உள்ள அத்தினி ஃப்ரைஸை எடுத்து இதில் விட்டுட்டு இந்த டப்பில் உள்ள ஃபீமேல் மூலி எல்லாத்தையும் எடுத்து அந்த பெரிய டப்புக்கு மாற்றிடலாம். இந்த மேல் மூலிஸ் இருக்கிற டப் எடுத்து இங்கே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தூக்கி இங்கே வச்சிடலாம். நல்லாயிருக்கும். நான் சொன்ன ஐடியா நல்லா இருக்குல்ல? ஸோ இருக்கட்டும், இப்படி தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அது பாதி மழையில் நனையும், நெம்பி இருக்கும். அப்புறம் நம்ம கவனிக்காத நேரம் எல்லாம் நெம்பி ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நல்லா இருக்க இதை தான். ஸோ இன்றைக்கான வீடியோ வந்து அவ்வளோதான், சரிங்களா? ஸோ நம்மளும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கியாச்சு. ஸோ அதான் டைட்டில் என்ன கொடுக்கறது, தம்ப்நெயிலு நம்மளும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கியாச்சுன்னு கொடுக்கலாமா? ஸோ கொடுக்கலாம். ஸோ இது சும்மா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கிட்டேங்கிறத சொல்கிறது ப்ளஸ் அப்படியே 40 ருபீஸ் டேங்க்ஸு அப்புறம் மற்ற டேங்க்ஸையும் காமிச்சேன். சும்மா ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எங்கே செட் பண்ண போகிறாங்கிறது மாதிரி ட்ரெய்லர் தான், சரிங்களா? அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் வீடியோ வந்துடும். நாளைக்கு போட முடியலைன்னா போய் ரிவர் பிளான்ஸ் கலெக்ஷன் வீடியோ போடுறேன். ஸோ போய் கலெக்ட் பண்ணிட்டு வர்றதெல்லாம் எடுக்கிறேன் போய் வயலுக்கு போய். ஓகேங்களா? ஸோ ஓகே, பாய்.